வாங்க நம்ம இன்னைக்கு சூப்பரான புளி கிச்சடி இல்லை கிச்சடி கத்திரிக்காய் எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க பச்சை புளி அப்படின்னு. அதனால் நீங்கள் எந்த பேர்னாலும் சொல்லிக்கோங்க. பட் அதோட டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம கத்திரிக்காய் இருக்குது இல்லையா, கத்திரிக்காயை வந்து நல்லா தீயில வாட்டி நல்லா சுட்டு எடுத்து அதோட மேல் தொளி காம்பு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் கத்திரிக்காய் இல்லாமலும் பண்ணுவாங்க. நீங்கள் கத்திரிக்காய் போட்டு பண்ணிங்கன்னா அந்த கத்திரிக்காய் அந்த புளிப்போடு சேரும்போது சூப்பராக இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கத்திரிக்காயும் எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ நறுக்கி வச்சுருக்கேன்னு. சின்ன வெங்காயம் நிறைய எடுத்துக்கோங்க. நிறைய பேர் பெரிய வெங்காயம் சேர்ப்பாங்க, நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வத்தலும் நல்லா தீயில வாட்டி சுட்டு எடுத்து வச்சுருக்கோம். இது கூடவே நாம் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் மணமாகவே இருக்கும். நாங்கள் வந்து வத்தல் தான் இப்போவும் போட்டிருக்கேன். அப்புறம் புளி, இதுக்கு மெயின் ஐட்டமே புளி தாங்க. நல்லா புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா திக் பேஸ்ட்டாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லைன்னா புளி தான் இதுக்கு அல்டிமேட் மெயின் திங்க். இதில் புளி தான். ஸோ நல்லா புளியை கரைச்சி எடுத்துட்டு இந்த புளி கூடவே நாம் எடுத்து வச்சுருக்க ஒவ்வொரு பொருளாக எடுத்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ புளி நல்லா கரைச்சி எடுத்துட்டோம் இல்லையா. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த வத்தல் தீயில வாட்டி வச்சுருக்கோம். நம்ம பச்சை வத்தலும் சேர்த்துக்கலாம். பட் பச்சை வத்தலை விட லைட்டாக வாட்டிட்டிங்கன்னா அதோட அந்த டேஸ்ட்டு, அப்புறம் நம்ம பசங்க சாப்பிடும்போது அது நல்லா நொறுங்கி அது நல்லா காரம் நல்லா இறங்கி சூப்பராக வரும். அதனால் அந்த வத்தலையும் நல்லா பிச்சு அந்த புளி தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், மேல் தொளி காம்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கத்திரிக்காயும் உள்ளே எதுவும் பூச்சி எதுவும் இருக்கா, ஏன்னா நம்ம முழுசாக வச்சு தான் தீயில வாட்டியிருப்போம். அதனால் பூச்சி எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் அப்படி போட்டுறாதீங்க. மறந்துடாமல் நல்லா க்ளீன் பண்ணி செக் பண்ணிவிட்டு அதை போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், சின்ன வெங்காயம் மெயின் ஐட்டம். சின்ன வெங்காயம் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. பட் அப்போவுமே கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது இன்னும் நல்ல மணமாக இருக்கும். நான் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ரொம்பவே நல்லது. இது வந்து பொதுவாக ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து வாய்க்கு எதுவும் நல்லா இல்லை, எனக்கு புளிப்பாக சாப்பிடணும் போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது பண்ணி கொடுப்பாங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள் ப்ராசஸாக தெரியும், பட் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கையாலே பிசைஞ்சு விடுங்க. நிறைய பேர் குட்டி குட்டியாக நறுக்கி போடுவாங்க, இல்லை கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் விட நீங்கள் கையால் அந்த பிசைஞ்சி அந்த எல்லா டேஸ்ட்டும் ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வர்றது அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், நல்ல அந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா மசிஞ்சு விடுறது பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப திக்காக இருந்தால் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்காமலும் சாப்பிட்லாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் இன்னும் காரம் தேவைப்படுதுன்னு சொல்லி நான் கொஞ்சமாக வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். வத்தல் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. வத்தல் பொடி காயப்பொடியும் இதில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காயப்பொடியோட மணமும் நம்ம இது எல்லாமே பச்சையாக சேர்க்கறனால இதோட மரம் எல்லாமே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நம்ம இப்போ ஃபைனலாக காயப்பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பரான புளி கிச்சடி ரெடி.